இந்த வார வா தமிழா வாவில் பெண்களுக்கான உரிமை எங்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? கார் டிரைவ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ என் தம்பி கார் டிரைவ் சொல்லி கொடுங்க அப்படின்னும் போது இல்ல உனக்கு வராது அப்படின்னாங்க. அப்பவே ஹர்ட் ஆயிடும். ஃபர்ஸ்ட் ஜாப்ல ஜாயின் பண்ண உடனே முதல்ல இந்த காரை வெளில எடுக்கிறோம், அது இடிச்சாச்சு நம்ம சர்வீஸுக்கு விடணும், ஆனா கத்துக்காம விடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அந்த கார் ஓட்டும் போது ஒரு ஃபீல் வரும் சார், கெத்தா அப்படியே ஒரு கையில ஹேண்ட் அந்த ஸ்டேரிங்கை ஃபீல் பண்ணும் போது, அதாவது ஆம்பளைக்கு ஈக்குவலா நம்மளும் இருக்கோம்டா சார். பெண்கள்கிட்ட ஒரு குடும்பத்தை கொடுத்து பாருங்க, அது பெண் சக்தி ஒரு மிகப்பெரிய சக்தி சார். இன்னொரு காலத்துலாம் வேற மாதிரி இருந்தது, ஆனா இப்போ ஈக்குவல் ரைட்ஸ். நீ பேசுறியா நான் பேசுவேன், நீ மண்டையை உடைக்கிறியா நான் மண்டையை உடைப்பேன், அந்த அளவுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு சார். வீட்டுக்காருக்கு அது மாதிரி நிறைய மண்டை உடைஞ்சிருக்காமா? அனுஜ் ஸ்டைல்ஸ் மற்றும் டாக் டெவலப்பர்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.